அனைவருக்கும் வணக்கம். இந்த மழை காலத்தில் எங்கே பார்த்தாலும் காய்ச்சலாக தான் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு காய்ச்சல் 2 நாள் 3 நாளில் சரியாயிடுது. ஆனால் காய்ச்சலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குத்து இருமல், வறட்டு இருமல், நெஞ்சில் கோழைக்கட்டு, வீசிங், தலைவலி, தலைபாரம், மூக்கு அடைப்பு, இதெல்லாம் ஒரு 15 நாள்லேருந்து 1 மாதம் வரை கூட நிறைய பேர்த்து சிரமப்படுத்துது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்க விடாமல் வெடிய இருமலோடு இருப்பாங்க. அதாவது படுத்தா இருமல் ஜாஸ்தியாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு எளிய தீர்வு தெளிவாக விரிவாக சொல்லியிருக்கிறேன், கவனமாக பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற இருமல் சூர்ணம் எல்லாருமே வீட்டில் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் மொத்தம் 3. இதில் ஒவ்வொரு மூலப்பொருளோட தன்மை என்னங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இந்த சூர்ணத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மருந்து சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இதில் சேரக்கூடிய ஃபஸ்ட்டு பொருள் அதிமதுரம். இது கோழையை அகற்றும், காய்ச்சலை குறைக்கும், விக்கல் குணமாகும், அதிக தாகத்தை சரியாக்கும், மலத்தை இலக்கி மலச்சிக்கலை தீர்க்கும், உடலுக்கு பலம் தரும், குரல் கம்மலை போக்கும், சிறுநீர் எரிச்சல் தீரும். 2வது மூலப்பொருள் தாளிச்சப்பத்திரி. இது சுரத்தை குறைக்கும், நாள்பட்ட இருமலை குணமாக்கும், இறைப்பு அதாவது வீசிங்கை சரியாக்கும், வாந்தி அஜீரணத்தை போக்கும். 3வது மூலப்பொருள் திப்பிலி. திப்பிலி இருமலை குறைக்கும், வயிற்று வலியை குறைக்கும், இறைப்பு அதாவது வீசிங்கை குறைக்கும், சுவையின்மை குறைக்கும், தலைவலி, தொண்டை நோய் தொற்று, காது மூக்கு நோய்களை இதையெல்லாம் குணமாக்கும். இப்போ இந்த 3 பொருட்கள் அதாவது அதிமதுரம், தாளிச்சப்பத்திரி, திப்பிலி, இந்த 3ஐயும் சம அளவு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒவ்வொன்றையும் ஒரு 50 கிராம் அளவுக்கு வாங்கிக்கங்க. இந்த மழை காலத்தில் இந்த பொருட்கள்லாம் லேசாக ஈரப்பதத்தோடு நவுத்து போயிருக்கும். அதனால் வானலியில் போட்டு ஒரு இளம் வறுப்பாக வறுத்து சூடு பண்ணிக்கிட்டு மிக்சியில் போட்டு நைஸாக பொடி பண்ணிக்கங்க. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக தான் பொடி பண்ணணும். அதுக்கப்புறம் சல்லடையில் போட்டு ஒரு 4-5 தடவை திரும்ப சலிச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் பத்திரப்படுத்திக்கங்க. இந்த சூர்ணத்தை எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். இதில் 1/2 டீஸ்பூன் எடுத்து பால் அல்லது நெய்யில் கலந்து உணவுக்கு 1/2 மணி நேரம் முன்னாடி சாப்பிடணும். காலை, மதியம், இரவுன்னு 3 நேரம் சாப்பிடும்போது வறட்டு இருமல், குத்து இருமல் தீரும். இதே சூர்ணத்தை 1/2 டீஸ்பூன் எடுத்து தேனில் குழச்சி உணவுக்கு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி 3 நேரம் சாப்பிட்டீங்கன்னா வீசிங் அதாவது கபக்கட்டு, சீதளம், தலைவலி, தலைபாரம், மூக்கடைப்பு இதெல்லாம் சீக்கிரம் குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.